ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் மை சேனல். எஸ்பி சாய் கிச்சனில் இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம இன்றைக்கி என்ன ரெடி பண்ணிகிட்ருக்கோன்னா நெய் சாதம் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். நெய் சாதமாச்சே, நெய் இல்லாமலான்னு சொல்லி நெய்யை நிறைய ஊற்றி அப்படியே லைட்டாக அந்த பிரியாணி மசாலா, ஏலக்காய், பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு ஆனியன், தக்காளி எல்லாமே போட்டு நல்லா வதக்கி, அப்புறமா அரிசி கவர் வச்சுருந்தோம்ல அதையுமே நல்லா இதில் தூக்கி போட்டு அதையும் லைட்டாக ஒரு 3 மினிட்ஸ் அரிசியை ரோஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டுட்டு அப்படியே பிறுன்னு ரைஸ் வந்துருச்சு. அப்படியே ஃப்ரைடு ஆனியனும் போட்டு அப்புறமா நல்லா ரோஸ்ட் பண்ணி அண்டிப்பருப்பும் போட்டு அப்படியே நெய் சாதம் ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப உதிரியாக இருந்துச்சு. கரெக்டாக நம்ம தண்ணி விட்டுறதுல தான் இருக்குது. 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி ஊற்றி செஞ்சு பாருங்கள். ரொம்ப கரெக்டான ரேஷுவாக இருந்துச்சு. என்ன பண்ணாலும் நான்வெஜ் இல்லாமலா அப்படிங்கிற மாதிரி. அப்புறமா கொஞ்சம் பீஃப் இருந்துச்சு, அதை அப்படியே ரோஸ்ட் பண்ணி அப்படி நெய் சாதமும் பீஃப் ரோஸ்ட்டும் வச்சு சாப்பிட்டோம். வேறு லெவல் காம்பினேஷன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ரைஸும் நீங்கள் கண்டிப்பாக தண்ணி ஊற்றுறத பார்த்து ஊற்றுங்க. ரைஸும் ரொம்ப உதிரியாக இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களே இதில் பார்த்துருப்பீங்க, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.